ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் கருப்பு உளுந்து வச்சு நம்ம பேபிஸ்க்காக ஒரு வெயிட் கெயின் ரெசிபி பார்க்க போகிறோம். ஒரு 200 கிராம் கருப்பு உளுந்தை இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா பொன்னிறமாக வறுத்து இந்த மாதிரி ரெடி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு 200 கிராம் வெள்ளை உளுந்து, அதையும் நம்ம வந்து பொன்னிறமாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். சிகப்பரிசியும் ஒரு 200 கிராம் போல் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதையும் நல்லா வந்து வறுத்து அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது கூடவே நம்ம 2-3 ஏலக்காயும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இது கூட கேஷ்யூநட்டும் ஆல்மண்டும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். கேஷ்யூநட் ஒரு 50 கிராம் போல் எடுத்திருப்பேன், ஆல்மண்ட் ஒரு 75 கிராம் போல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டையும் இந்த மாதிரி தனித்தனியாக வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஆறணும். ஆறினதுக்கப்புறம் நம்ம பவுடர் ஃபார்மேட்டில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடிஷ்னலாக இது கூட நம்ம கிரீன் கிராம் பச்சை பயிரும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி இது கூட ஆட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா என்ஹான்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயிட் கெயின் ஃபுட் குழந்தைங்களுக்கு, ப்ளஸ் நியூட்ரிஷன் ரிச் ஃபுட்டும் கூட. இது நல்லா ஆறினதுக்கப்புறம் நல்ல ஃபைன் பவுடராக மேக் பண்ணிவிட்டு ஒரு 8 கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் காய்க்கணும். காய்க்கும்போது கூட கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சக்கரை அப்புறம் 1 ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணி காய்ச்சிக்கோங்க. ஸோ டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய சேனலில் பேபி ஃபுட் தனியாக பிளேலிஸ்ட் நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து பேபிஸ்க்கு நிறைய ஹெல்த்தி ஃபுட்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பை பை.